வெல்கம் டு அவர் சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துட்டே வந்திருப்பீங்க. ஹெலிகாப்டர் ரைட் தான். எனக்கும் இதான் ஃபஸ்ட் டைம், எப்படி இருக்குன்னு தெரியல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஏர்லைன்ஸ் தான். நம்ம வீட்டிலேருந்து ஒரு 1 hour டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். அப்புறம் வந்து இதில் வந்து ஒரு 10 minutes 20 minutes இந்த மாதிரி டைமிங்ஸ் வச்சு தான் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ வாங்க எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ஹெலிகாப்டர் ரைட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஏர்போர்ட்குள்ளே வந்தாச்சு. அன்றைக்கி வெதருமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே தான் நம்ம கார் பார்க் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே போனோம். அன்றைக்கி க்ரௌடாகவும் இல்லை, வீக்கெண்ட்னால கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இப்போ உள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில சேஃப்டி மெஷர்ஸ் அண்ட் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்லியிருந்தாங்க. நம்ம இறங்கி எப்படி போகணும், எப்படி போகக்கூடாதுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம இங்கேருந்து தான் நம்ம அந்த ஹெலிகாப்டர் ஏர் இடத்துக்கு போகணும். அங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஃப்ளைட் தெரியுதுல, இந்த வழியாக தான் போகணும். இப்போ உள்ளே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன ஃப்ளைட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம தனியாக ஃபேமிலியாக இல்லை நம்ம தனியாக ப்ரைவேட்டாக போகணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்ம புக் பண்ணி போய்க்கலாம். இதுதான் நம்ம போகிற ஹெலிகாப்டர். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷெட்டுக்குள்ளே ஒரு 1-2 ஹெலிகாப்டர் நின்றுட்டு இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் மூவ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ஸ்ரீனிஷாவும் அதை மூவ் பண்ணிகிட்டு இருந்தா. இது வந்து அரௌண்ட் ஒரு 700 feetக்குள்ளே இருக்கும். கொஞ்சம் க்ளோஸராக தான் சுற்றி காமிச்சாங்க நம்மளுக்கு எல்லாம் தெரியறதுக்காக. மேலேருந்து பார்க்கும்போது வியூ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அன்றைக்கி வெதரும் ரொம்ப நல்லா இருந்தது. வீடெல்லாம் குட்டி குட்டியாக, கார்ஸ் எல்லாம் ரொம்ப சின்னதாக தெரிஞ்சிச்சு. ரொம்பவே நல்லா இருக்கு. பைலட் வந்து நம்மளுக்கு எல்லா ஏரியாவும் நல்லா சுற்றி காமிச்சாங்க. ஜூ, சிட்டி வியூ, டவுன் டவுன் எல்லாமே நல்லா சுற்றி காமிச்சாங்க. நம்மளுக்கு வந்து ஹெட்ஃபோன்ஸ் கொடுத்துருவாங்க. அது போடலைன்னா ரொம்ப சவுண்ட் கேட்கும்.
ஃப்ளைட் மாதிரி உங்களுக்கு டேக் ஆஃப் லேண்டிங்லாம் ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியல. இது நார்மலாக தான் இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து ஃப்ளைட்டில் பைலட் கிட்ட உட்காந்து போக முடியாது. இது அவங்க கிட்ட இருந்து ஃப்ரண்ட் வியூ பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவ்வளோதான், நம்மளோட ஹெலிகாப்டர் ரைட் முடிஞ்சிச்சு. இப்போ லேண்டிங் டைம் தான். உங்களுக்கு இந்த சான்ஸ் கிடச்சா நீங்களும் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோடு போங்க. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் வரேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.